ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஜாப் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு விதமான ஃபீஸுமே இல்லை. தென் எந்த ஒரு விதமான எக்ஸாம்ஸுமே இல்லை. டேரெக்டாக இன்டர்வியூ மூலமாகவே ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா 30,000 சேலரி சொல்லியிருக்காங்க. தென் அது கூட அலோவன்சஸ்லாமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்மளோட தமிழ்நாட்டிலே போஸ்டிங்ஸ்லாமும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்றைக்கு அப்படின்னா April 9 தான் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி டெய்லி அப்டேட் ஆகிற கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு தென் அப்ளை லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ரயில்வே கேட்ரிங் அண்டு டூரிசம் கார்பரேஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இது பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சவுத் ஜோனுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன். என்ன கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டாலிட்டி மானிட்டர் கேட்டகரியில் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அதில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 48 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் முற்றிலுமே கான்ட்ராக்ட் பேசிஸான ஒரு ஜாப் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கான்ட்ராக்ட் எவ்வளோ இயர்ஸ் அப்படின்னா 2 இயர்ஸ் கான்ட்ராக்ட் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அது எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா 1 இயர் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். நீங்கள் அதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த 1 இயர் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இது இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 48 போஸ்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கேஸ்ட் வைஸில் எவ்வளோ வேகன்சிலாமும் இருக்குது அப்படிங்கிறத செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. என்ன மோடில் உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா வாக்கின் இன்டர்வியூ மூலமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. தென் சேலரிஸ் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா 30,000 சேலரி சொல்லியிருக்காங்க. அது கூட உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமும் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லிவிட்டு ஃபுல் டைம் பிஎஸ்சி இன் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஹோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது இல்லை அப்படின்னா பிபிஏ ஆர் எம்பிஏ குலினரி ஆர்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் கேட்ரிங் சயின்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னா எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டில் டூரிசம் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த கேட்டகரியில் எந்த இதுலையாவது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். தென் இந்த ஜாப்க்கு முற்றிலுமே எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டு தான் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. வித் ரெலவென்ட் ஃபீல்டில் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் எலிஜிபிள் தான். நெக்ஸ்ட் இந்த ஜாப்க்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமமாக 28 இயர்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேஸ்ட் வைஸுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்சி கேண்டிடேட்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ், ஓபிசிக்கெல்லாமே 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சவுத் ரீஜனில் வரக்கூடியது. நமக்கு சவுத் ரீஜனில் நம்மளோட தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே போஸ்டிங்ஸ் அங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ டைமில் வெரிஃபிகேஷனுக்காக நீங்கள் உங்களோட ஒரிஜினல்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும். அது கூட ஒரு செட் ஆஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் எல்லாமே நீங்கள் கையில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கூட 2 ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபும் கையில் இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸுக்கு எல்லாமே மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே வைக்கிறாங்க. அலவன்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேலரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி 30,000 சேலரி. டெய்லி அலவன்ஸ் சொல்லிவிட்டு 350 ருபீஸ் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் லாட்ஜிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு 240 ருபீஸ். என்ஹெச்ஏக்கு 384 ருபீஸ் கொடுக்குறாங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு 800 ருபீஸ் கொடுக்குறாங்க. டோட்டலாக இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸ்கோப் ஆஃப் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இந்த ஜாப்போட நேச்சர் எல்லாமே பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு வேறு இந்த போஸ்ட்டு பற்றி எல்லாமே இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேர்ஃபுல்லாகவே ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கூடவே வந்துட்டு உங்களுக்கு எப்போ இன்டர்வியூ நடக்குது, என்ன டைமிங்கில் நடக்குது, எங்கே பிளேஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டேட் பிளேஸ் வந்துட்டு எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சவுத்து ஜோனில் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நடக்குது. சென்னையில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் 4th கிராஸ் ஸ்ட்ரீட் சிஐடி கேம்பஸ் தரமணியில் தான் வந்து நடக்குது. இன்டர்வியூக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா 10/4 ஏப்ரலும் 11/4 ஏப்ரலும் நடக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 2 டேட்டில் வந்துட்டு இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? அவங்க நோட்டுன்னு சொல்லி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்டர்வியூ வந்துட்டு ஒரு வேளை எக்ஸ்டென்ஷன் ஆகுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபுட்டு, ஓன் ஸ்டேக்கு எல்லாமே நீங்கள் தான் வந்துட்டு ஓனாக வந்துட்டு பார்த்துக்கணும், அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுலாவும் சொல்லியிருக்காங்க. தென் இது கூடவே வந்துட்டு அப்ளிகேஷன் க்கான ஃபார்மும் வச்சுருக்காங்க. இந்த ஃபார்மை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கிட்டு அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபில் பண்ணி இன்டர்வியூ டைமில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ, நேம் ஆஃப் த அப்ளிகன்ட், ஃபாதர் நேம், அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, பர்மனண்ட் அட்ரஸ்ஸு, ஜெண்டர், மேரிட்டல் ஸ்டேட்டஸ், டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட ப்ரொஃபஷ்னல், டெக்னிக்கல், தென் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே கேட்டிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியோடு வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ போகும்போது உங்களோட ஒரிஜினல்ஸும் கையில் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இயரில் எல்லாமே பாஸ் பண்ணீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க, எந்த யூனிவர்சிட்டியில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமும் கேட்டிருக்காங்க. ஆர்கனைசேஷன் இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே கரெக்டாக தான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. டாக்குமெண்ட் வந்துட்டு என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் கேட்டகரியில் வந்துட்டு SC ST அந்த இதெல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த உங்களை பிளேஸ், டேட் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சைனை வந்துட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் இதில் ஃபில் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு தப்பாக கொடுத்துருந்தீங்க, இல்லை வந்துட்டு ஏதாவது இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபார்ம் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ வந்துட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட சைன் எல்லாமே போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்க்கு வந்துட்டு யாரெல்லாமே வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கீங்க, யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.